भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरयेत्। नष्टप्रायेषु बदरेषु नित्यं भागवत सेवयां भगवत्यनि उत्तम श्लोके भक्तिर्भवति नैस्तिकी। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनय शलाकय चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदण्डिकं। हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कांत राधकांत नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இப்போ பிரபுபாத பிரணத்தியோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்தா स्वामी निधि नामिने नामस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्णा कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे राधा गोविंद राधे जय राधा गोविंद राधे जय गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपदा जय प्रभुपदा नित्य गौर हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल। எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாம இன்னைக்கு
பதம் 23 வாசிக்க போறோம். அதாவது தைவாதீனேஷு காமேஷு தைவாதீன ஸ்வயம் புமான் கோ விசரம்பேத யோகேன யோகேஸ்வரம் அனுவிருத்தக. எஸ், லலிதா கண்ணன் மாதாஜி வாசிங்க. லலிதா கண்ணன் மாதாஜி. ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा. दैवादीनेषु कामेषु दैवादीन स्वयं पुमान् को विश्रम्भेद யோகேன யோகேஸ்வரம் அனுவிருத்தா. தெய்வீகமான, அதீனேஷு ஆளப்படும், காமேஷு புலனுகர்வில், தெய்வ அதீன தெய்வீக சக்தியால் ஆளப்படும், ஸ்வயம் சுயமாக, புமான் ஜீவராசி, யாராயிருந்தாலும், விஸ்ரம்பேத அதில் நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய, யோகேன பக்தி தொண்டால், யோகேஸ்வரம் பரமபுருஷர், அனுவிருதா தொண்டு செய்யும். மொழிபெயர்ப்பு. ஒவ்வொரு ஜீவராசியும் ஒரு தெய்வீகமான சக்தியால் ஆளப்படுகிறான். இதனால் அவனது புலன் நுகர்வும் கூட அத்தெய்வீக சக்தியின் கட்டுப்பாட்டின் கீழ் தான் உள்ளது. எனவே பக்தி தொண்டின் மூலம் பகவானின் ஒரு பக்தராக மாறியிருப்பதை தவிர வேறு யாராலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உன்னதமான புலன் செயல்களில் நம்பிக்கை வைக்க முடியாது. பொருளுரை. பகவத்கீதை குறிப்பிடுவது போல் பகவானின் உன்னதமான பிறப்பையும் செயல்களிலும் ஒருவராலும் புரிந்து கொள்ள முடியாது. அதே உண்மை இங்கு உறுதி செய்யப்படுகிறது. பகவானின் பக்தி தொண்டால் ஞானோதயம் பெற்றவர்களை தவிர வேறு யாராலும் பகவானின் செயல்களுக்கும் தெய்வீக சக்தியால் ஆளப்படும் மற்றவர்களின் செயல்களுக்கும் இடையிலுள்ள வேறுபாட்டை புரிந்து கொள்ள முடியாது. பௌதீக பிரபஞ்சத்தில் உள்ள மிருகங்கள், மனிதர்கள் மற்றும் தேவர்கள் ஆகிய அனைவரின் புலனின்பமும் பிரகிருதி அல்லது தெய்வீ மாயா எனப்படும் தெய்வீக சக்தியால் ஆளப்படுகின்றன. புலனின்பத்தை சுதந்திரமாக அடையக்கூடியவர்கள் ஒருவரும் இல்லை. இந்த ஜடங்களில் உள்ள ஒவ்வொருவரும் புலனின்பத்தை தேடி அலைகின்றனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தமது புலனின்ப விவகாரத்தில் பிறருடைய கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டிருக்கவில்லை என்பதை மாயா சக்தியின் கட்டுப்பாட்டிற்கு இருப்பவர்களால் நம்ப முடியாது. அவரது புலன்கள் உன்னதமானவை என்பதையும் அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. பகவானின் புலன்கள் சர்வ சக்தி வல்லமையுடையவை என்று பிரம்ம சம்ஹிதை விவரிக்கிறது. அதாவது எந்த ஒரு புலனை கொண்டும் வேறெந்த புலன்களின் செயல்களையும் அவரால் செய்ய முடியும். பகவானால் அவரது செவி புலன்களால் சாப்பிட முடியும் என்பதையும், பார்வையினால் பாலுறவு செயலை நிறைவேற்ற முடியும். பந்தப்பட்ட வாழ்வுள்ள ஜீவராசியால் இத்தகைய புலன் செயல்களை கற்பனை செய்து பார்க்க முடியாது. ஆனால் பக்தி யோகத்தில் ஈடுபடுவதன் மூலம் பகவானும் அவரது செயல்களும் எப்பொழுதும் உன்னதமானவர்கள் என்பதை அவனால் அறிய முடியும். கீதையில் 18:55 பகவான் கூறுவதை போல் பக்தாயாமாம் அமிஜானதி யாவன் எஸ் சாஸ்மி தத்வத. பகவானின் தூய பக்தனல்லாத ஒருவனால் அவரது செயல்களை சிறிதும் புரிந்து கொள்ள முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இல்லையா, ரொம்ப அழகான விளக்க உரை. அதாவது நம்முடைய புலன்களும் பகவானுடைய புலன்களும் வெவ்வேறு என்பதை வேறுபடுத்தி காட்டக்கூடிய அழகான வித்தியாசம். இது நம்ம கூட 9.26 ஸ்லோகம் பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் இதெல்லாம் நம்ம பகவானுக்கு நிவேதனமாக படைக்கும் பொழுது பகவான் ஏற்றுக்கொள்கின்றார். அவர் கண்களாலேயே பிரசாதத்தை ஸ்வீகரிக்கக்கூடிய அந்த வல்லமை. எந்த ஒரு புலனையும் வேறு ஒரு செயலுக்கு அவரால் ஈடுபடுத்த முடியும். ஆனால் நமக்கு கண்ணால மட்டும்தான், கண் என்பது பார்ப்பதற்கு மட்டும்தான் நம்மளால உபயோகப்படுத்த முடியும். காது என்பது கேட்பதற்கு மட்டும்தான் உபயோகப்படுத்த முடியும் இல்லையா? சோ எந்த புலன் எந்த செயலுக்கு என்று பகவான் நம்மளை சிருஷ்டிச்சிருக்காரோ அந்த புலனை அந்த செயலுக்கு மட்டும்தான் நம்மளால உபயோகப்படுத்த முடியும். ஆனால் பகவானுடைய புலன்கள் தெய்வாம்சம் புரிந்தது. அவருடைய கால்களால் அவரால் எந்த ஒரு செயலுமே செய்ய முடியும் இல்லையா? அதே மாதிரி கண்களால் அவரால் கருத்தரிக்க செய்யவும் முடியும் இல்லையா? அதுதான் இந்த பூமி தாயையே இம்பிரக்னேட் அப்படின்னு தான் நம்ம பகவத்கீதையில சொல்வார் ஆக்சுவலி. சோ நானே விதையளிக்க கூடிய தந்தை இந்த பூமி பாத்தீங்கன்னாக்கா இம்பிரக்னேட்ஸ். அதனால்தான் இந்த இடத்துல 84 லட்சம் விதமான உயிர்வாழிகள் படைக்கப்படுகின்றது கண்ணாலேயே இல்லையா? நமக்கு அப்படி கிடையாது இல்லையா? எந்த புலன், அதாவது ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்னா, அதாவது
இனவிருத்தி உறுப்பு இனவிருத்திக்கு மட்டும்தான் நம்மளால உபயோகப்படுத்த முடியும். கழிவு உறுப்பு கழிவு மட்டும்தான் வெளிப்படுத்த முடியும். அது மாதிரி இந்த உடல்ல இருக்கக்கூடிய ஹிருதயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா லப் டப்னு அடிச்சுட்டே இருக்கு இல்லையா, ஹார்ட் பீட். ஸோ இந்த சுவாசம் லங்ஸ் அதாவது வேலையை வந்து செய்யும். அது மாதிரி இந்த வயிற்றுல தான் நமக்கு உணவே போய் சேரும். வேற எந்த பாகத்திலயும் உணவு நம்ம வந்து சேர்க்க முடியாது. அந்த மாதிரி இந்த வாய் மூலமா தான் நம்ம சாப்பிடவும் முடியும் இல்லையா. சோ மென்று சாப்பிட வேண்டும். அந்தந்த புலன்கள் அந்தந்த செயல்கள் செய்தால் மட்டும்தான் இந்த உடலும் வந்து ஆரோக்கியமாக இருக்கின்றது என்று நம்மளால சொல்ல முடியும் இல்லையா. ஒரு புலனை வந்து இன்னொரு புலனால் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் காதால நம்மளால பார்க்க முடியுமா? முடியாது இல்லையா. அதே மாதிரி வந்து நாசியால நம்மளால உணவு உண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது. சோ அந்த மாதிரி நம்ம வந்து அந்தந்த புலனை அந்தந்த செயலில் வந்து ஈடுபடுத்த வேண்டும். இப்போ ஹாஸ்பிட்டல்ல கூட அட்மிட் பண்ணியிருக்காங்க இல்லையா. சோ ரொம்பவுமே கோமா ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களுக்கு வந்து அதாவது ட்ரிப்ஸ் மூலியமாவோ உணவு, இல்லைன்னா அந்த நாசி துவாரத்துல வந்து டியூப் மூலியமா போட்டு வயிற்றுக்குள்ள வந்து உணவு வந்து லிக்விட் உணவு, அந்த மாதிரி அந்த செயல் வந்து ஈடுபட்டுட்டே இருக்கும். ஆனா இந்த கழிவு உறுப்பும் அந்த சமயத்துல அந்த ஜீவன் வந்து படுத்துட்டே இருந்தாலும் அந்த கழிவு வேலையும் வந்து செய்துதான் ஆக வேண்டும். அந்த கழிவு உறுப்பு மூலியமா தான் அது செய்யும். சோ அப்படிப்பட்ட அதுதான் வந்து பௌதீக உறுப்பு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா புலன்கள். சோ பௌதீக புலன்களுக்கும் மற்றும் வந்து ஆன்மீக புலன்களுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாட்டை நாம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். சோ எல்லாம் வல்ல இறைவன் இந்த பிரபஞ்சத்தில் வந்து அவதரிக்கும் பொழுது அவர் பௌதீக புலன்களோடு வருவதில்லை என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அவர் அந்த ஆன்மீக தளத்திலிருந்து தான் வருகின்றார். சோ அப்படிப்பட்டவர் வந்து அவருடைய கண்களாலேயே வந்து அவரால் வந்து ஒரு வாரிசை ஆஃப்ஸ்பிரிங்னு சொல்லுவாங்க இல்லையா, வாரிசை வந்து உருவாக்கி கொடுக்க முடியும். சோ நம்மள மாதிரி வந்து நமக்கே டிஃபரெண்ட் குவாலிட்டிஸ், அவருக்கு வந்து டிஃபரெண்ட் குவாலிட்டிஸ் என்றதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வாதீனேஷு காமேஷு தெய்வாதீனக ஸ்வயம் புமான் கோ விசரம்பேத யோகேன யோகேஸ்வரம் அனுவிருத்தத. சோ இந்த ஸ்லோகம் தான் நம்ம ரொம்ப அற்புதமான விளக்க உரை இது. சோ எப்படி தெய்வாம்சம் ஆல்ரெடி நம்ம வந்து பகவத்கீதையில வந்து பகவானே ஸ்வயம் சொல்கின்றார். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை இந்த வேத சாஸ்திரங்கள் ரெஃபரன்ஸ்ல இருந்து நாம நம்முடைய புலன்கள் வேறு, பகவானுடைய புலன்கள் வேறு, அவருடைய ரூபம் அத்வைதம், நம்மளது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா துவைதம். உடல் அதாவது பாத்தீங்கன்னாக்கா உடல் வேறு ஆன்மா வேறு. உடல் வந்து பௌதீகத்திற்கு சம்பந்தப்பட்டது, ஆன்மீகம் வந்து ஆத்மா வந்து ஆன்மீகத்திற்கு நித்தியமான தன்மையை கொண்டது. அது பகவானிலிருந்து தோன்றிய பின்னப்பகுதி அப்படிங்கிறதையும் நம்மளால புரிந்து கொள்ள முடியும் இல்லையா. தெய்வீகமான அதினேஷு ஆளப்படும் காமேஷு புலன் நுகர்வில் தெய்வ ஆதீன தெய்வ சக்தியால் ஆளப்படும் ஸ்வயம் சுயமாக புமான் ஜீவராசி நம்மள எல்லாருமே அவர்தான் ஆள்கின்றார் இல்லையா. அவருடைய கட்டுப்பாட்டில் தான் நாம வந்து ஆளப்படுகின்றோம். அவரிடம் இருந்து பிரிந்து வந்த அதாவது பாத்தீங்கன்னா அவருடைய இதுல இருந்து 3 விதமான ஆற்றல்கள் இருக்கின்றது. ஒன்று ததாசக்தி, இன்னொன்னு வந்து அதாவது அந்தரங்க சக்தி, இன்னொன்று பகிரங்க சக்தி. இந்த பகிரங்க சக்தியில் தான் வந்து தேவி மாயாயினுடைய கண்ட்ரோல்ல தான் நாம எல்லாரும் இருக்கோம். நாம யாருமே சுதந்திரமானவர்கள் கிடையாது. எப்பொழுது நம்முடைய பக்தி வந்து நிலை கொள்கின்றதோ, எப்பொழுது நம்ம மனது வந்து பக்குவ நிலையை அடைகின்றதோ, அப்பொழுதுதான் நாம தேவி மாயையினுடைய பிடியிலிருந்து பகவானுடைய அந்த அவருடைய இதுக்கு வந்து நாம வந்து செல்கின்றோம். பக்தியில வந்து அவரிடத்தில் நாம சேர்கின்றோம். எது வரைக்கும் நாம பௌதீகத்தில் லைத்திருக்கின்றோமோ அது வரைக்கும் நாம தேவி மாயையினுடைய அதுதான் தெய்வி மாயா தேவி மாயனுடைய பிடியில் நாம இருக்கின்றோம். நம்ம கோலோக சார்ட்ல பார்த்தா கூட அதாவது தேவி தாமம் இவர் பிரம்ம சமீதத்துல கூட அழகாக பாடியிருக்கிறார். தேவி தாமத்தை பற்றியும் ஹரிதாமத்தை பற்றியும் மேலும் வந்து மகேஷ தாமத்தை பற்றியும் அதற்கு மேலே வைகுண்டம் கோலோகத்தை பற்றியும் வந்து யாரு பிரம்மர் ரொம்ப அற்புதமாக பாடியிருக்கின்றார். முதலில் வேதங்களை பகவான் வந்து யாருக்கு வந்து எடுத்துரைத்தார்? பிரம்மருக்கு எடுத்துரைத்தார். அந்த பிரம்மரையும் வந்து பகவான் தான் படைத்தார் என்பதும் நாம வந்து அழகா படிச்சுட்டே வந்திருக்கோம் இல்லையா. இந்த பாகவதத்துல வந்து ரொம்ப அற்புதமான விளக்க உரைகள் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. சோ தெய்வீக சக்தியால் ஆளப்படும் சுயமாக புமான் ஜீவராசி கா யாராக இருந்தாலும் விஸ்ரம்பதே அதில் நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய யோகேன பக்தி தொண்டால் யோகேஸ்வரம் பரம புருஷர் அனுவிருத்தக தொண்டு செய்யும். சோ அதாவது ஒவ்வொரு ஜீவராசியும் ஒரு தெய்வீகமான சக்தியால் ஆளப்படுகின்றான். ஏனென்றால் ஆத்மாவே வந்து தெய்வாம்சம் புரிந்தியதுதான். அந்த ஆத்மாவை மேலதான் நம்ம வந்து கலங்கங்களால வந்து கவர் பண்ணி வச்சிடறோம் இல்லையா. அதனால அது வந்து மறைக்கப்பட்டிருக்கின்றது. எப்பொழுது நாம் அந்த குப்பைகளை எல்லாம் தள்ளி விடுகின்றோமோ அப்பொழுது அந்த ஆத்மா வந்து சுத்திகரிப்பான அந்த நிலையை
கொள்கின்றது, தூய்மையான தன்மையை அது அடைகின்றது. சோ டைரக்டா அந்த ஆத்மா வந்து யாரோட சம்பந்தத்தை தூய்மை அடையும் பொழுது எல்லாம் வல்ல இறைவனுடைய சம்பந்தத்தை அது வந்து ஏற்படுத்தி கொள்கின்றது. அப்போ இந்த புலன்கள் குணம் எதுவுமே அதுக்கு சம்பந்தப்படாத நிலையில் அந்த ஆத்மா நிலை கொள்கின்றது. உண்மையில் தான் ஆத்மா எதுவுமே செய்யாத அந்த நிலையை வந்து அப்பதான் வந்து உணர முடியும். அதனுடைய புலன்கள், அதாவது இந்த புலன்களும் சரி, அதாவது ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள், மனது, அறிவு எல்லாமே வந்து அந்த தெய்வாம்சம் பொருந்திய ஆற்றலுக்கு வந்து அது உட்படுகின்றது. அதற்கேற்றவாறு இந்த புத்தியும் இயங்குகின்றது, மனதும் வந்து செயல்பட்டு இந்த புலன்களை வந்து அத்தகைய காரியங்களில் வந்து ஈடுபடுத்துகின்றது. சோ தேவையற்ற இந்த பௌதிக செயல்களிலிருந்து அது கட்டுப்பாடோடு விலகி நிற்கும் தன்மை வந்து அப்பொழுது வந்து ஆத்மா வந்து நிலை கொள்கின்றது. சோ அப்பதான் நமக்கு தெரியுது நாம யாரு கீழே இருக்கோம், ஆளுமையில இருக்கோம் அப்படிங்கிறது வந்து. எது வரைக்கும் நமக்கு அந்த உண்மை தெரியாத வரைக்குமே நாம அந்த தேவி மாயாயினுடைய அவளுடைய ஆட்சியின் கீழே தான் நாம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். அவளுடைய கண்ட்ரோல்ல தான் நாம எல்லாருமே. அவளையும் சிருஷ்டிச்சவர் வந்து பகவான் தான், தேவி மாயையும் அவருடைய ஆற்றல் தான். சோ அதற்கு ஒரு நிலையாக வந்து தேவி மாயா நம்மள எல்லாருமே கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க. சோ நாம சுதந்திரமாக செயல்படுபவர்கள் கிடையாது அப்படிங்கறது வந்து ஃபர்ஸ்ட் நாம உணரும். எஸ், நமக்கு நம்ம வெளி உலகத்திற்கு பார்க்கும் பொழுது நாம தான் எல்லாமே செய்துட்டு இருக்கோம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு அந்த இயக்க வைக்கக்கூடிய நம்ம ஆற்றல் எது? நாம வந்து எதுவரைக்கும் பௌதிகத்தின் தளப்பில் இருக்கின்றோமோ அந்த பகிரங்க சக்தி நம்மளை வந்து இந்த இயற்கையினுடைய 3 குணங்களால் நம்மளை செயல்படுத்த வைக்கின்றது. எப்போ நம்ம வந்து ஆன்மீகத்தின் தரப்பில் செல்கின்றோமோ அப்போ இதனுடைய பிடியிலிருந்து தேவி மாயையே நம்மளை வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவளே வந்து நம்மளை வந்து பகவான் தரப்பில் வந்து செல்வதற்கான மார்க்கத்தை அவள் ஏற்படுத்தி கொடுக்கின்றாள். ஏனென்றால் நாம் அந்த மாயையிலிருந்து விடுதலை அடைந்திருக்க தன்மை அவளுக்கு புரியும். சோ அதனால வந்து நாம வந்து இந்த மகா மாயையிலிருந்து விடுபட்டிருக்கின்றோம் என்பதை உணர்ந்த அவள் நமக்கும் அந்த மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கின்றாள். நாமும் பகவான் தரப்பில் வந்து பக்தி செய்வதற்கான மார்க்கத்தை நாம தேடிக்கொள்கின்றோம். சோ எப்பவுமே நம்ம வந்து ஒரு ஆற்றலால் இயக்கப்படுபவர்கள் தான். 2 ஆற்றலும் பகவானிடத்திலிருந்து தோன்றியதுதான். சோ அதனால இன்டைரக்டாவோ டைரக்டாவோ நம்ம வந்து அவருடைய பிடியில தான் இருக்கோன்றதை வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். இன்டைரக்ட் என்பது தேவி மாயை வந்து, அதாவது பகவான் அந்த பகிரங்க சக்தியால் வந்து தேவி மாயின் மூலமா நம்மள வந்து அதாவது ஆட்கொள்கின்றார். மகாமாயை வந்து அந்த மாதிரி யோக மாயையால் வந்து நம்ம வந்து ஆளப்படுவது வந்து இந்த மகாமாயிலிருந்து நம்ம விடுதலை அடைந்து நம்ம பக்தியில நம்ம நிலை கொள்ளும் பொழுது அவரே சுயம் நம்மளை வந்து நமக்கு வழி நடத்தி செல்கின்றார். சோ இதனால் அவரது புலன் நுகர்வு கூட தெய்வீக சக்தியின் கட்டுப்பாட்டின் கீழே தான் இருக்கின்றது இல்லையா? அதாவது எனவே பக்தி தொண்டின் மூலம் பகவானின் ஒரு பக்தராக மாறி இருப்பவரை தவிர வேறு யாராலுமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உன்னதமான புலன் செயல்களில் நம்பிக்கை வைக்கவே முடியாது. ஏனென்றால் நாம 95% ஆஃப் பீப்புள் எல்லாருமே நம்ம ரஜோகுணத்துலதான் இருக்கோம். நம்ம செயல்படும் விதம் கூட வந்து பொருள் உலகத்தில் இருக்கக்கூடிய இயல்புகளோடு தான் நம்ம செய்கின்றோம் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அனைத்துமே நாம இந்த புலன்கள் என்ன செய்கின்றதோ அதே மாதிரிதான். நம்ம எப்படி கண்ணால பாக்குறோமோ அப்படிதான் பகவானும் கண்ணால தான் பார்ப்பார் இல்லையா? அதே மாதிரி நம்ம எப்படி காதால கேட்கின்றோமோ அவரும் காதால மட்டும்தான் கேட்பார் அப்படின்னு நம்ம நினைக்கலாம் இல்லையா? அப்படி கிடையாது. அவர் மனதையும் வந்து உபயோகப்படுத்தி எல்லா செயல்களையுமே செய்ய முடியும். அப்படிப்பட்ட சர்வ வல்லமை பொருந்தியவர் அவர் என்பதை புரிந்து கொள்வதற்கு பக்தனால் வருமல் மட்டும்தான் முடியும். ஏனென்றால் தட் இஸ் த குவாலிஃபிகேஷன். நாம வந்து பக்தனானால் மட்டும்தான் பகவானுடைய புலன்களுடைய செயல்களை வந்து புரிந்து கொள்ள முடியும். அவர் கண்களாலேயே அனைத்தையுமே ஸ்வீகரிக்கக்கூடிய தன்மையை கொண்டவர் இல்லையா? அவருக்கு நம்ம கையெடுத்து நம்ம செயல்படுற மாதிரி, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சமையல் செய்யறோம்னாக்கா 2 கைகள் நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? புத்தியும் வந்து ஸ்திரமாக இருக்க வேண்டும் எதை செய்யணும்ன்றது நினைக்கிறதுக்கு. அவருக்கு அப்படி கிடையாது. ஜஸ்ட் ஒரே ஒரு விஷன், ஒரு பார்வையிலே அனைத்தையுமே வந்து செய்யக்கூடிய வல்லமை புரிந்தியவர் அவர். அதனால வந்து இந்த புலனை உபயோகப்படுத்தி தான் பார்க்க வேண்டும் என்பது அவருக்கு இல்லவே இல்லை. அவர் எதை காதால கூட அவரால் பார்க்க முடியும். சோ அந்த அளவுக்கு புலன்களை அவர் வந்து மாற்றி அமைத்து செய்யக்கூடிய வல்லமை கண்டவர் வந்து நம்ம எம்பெருமான். சோ அதனால வந்து நம்மள பாரி அவரை வந்து கம்பேரிசன் நம்ம லெவல்ல, ஏன்னா இது எப்பவுமே நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய இயல்பு தான், தவறு கிடையாது. நம்ம எவ்வாறு உணர்கின்றோமோ அந்த தளத்திலிருந்து தான் நம்ம அடுத்தவர்களையும் வந்து நம்மள மாதிரிதான் கம்பேரிசன் பண்ணுவோம். நம்ம புத்தி எந்த லெவல்ல வேலை செய்யறதோ அது தெய்வீகமான நிலையில வேலை செய்கின்றதா இல்ல பௌதீகத்துல வேலை செய்கின்றதா, அதாவது பௌதீகத்துல கூட பாத்தீங்கன்னா ரஜோகுணத்தில் வேலை செய்கின்றதா இல்ல தாம்சிக்ல வேலை செய்கின்றதா, இதெல்லாம் அந்த உயிர்வாழினுடைய நிலை.
சோ அதனால்தான் நம்ம வந்து யாருக்காவது அறிவுரை கூற வேண்டும் என்றாலும் யோசித்துதான் கூற வேண்டும். காமனா வந்து அறிவுரை கூறிவிடக் கூடாது. அது ரொம்ப தவறு. அந்த அந்த உயிர்வாழி அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவ நிலையில இருக்காரா அப்படிங்கறத வந்து புரிஞ்சுட்டு தான் அட்வைஸ் பண்ணணும். பிளைண்டா வந்து எல்லாருக்குமே அட்வைஸ் பண்ணக்கூடாது. இது என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு உதாரணத்தை வந்து சொல்ல வேண்டும் என்று நான் இந்த சமயத்தில் வந்து மேற்கொள்கிறேன். சோ அப்பதான் கிருஷ்ண கான்சியஸ்க்கு வந்த புதுசு இல்லையா? சோ இந்த ஜபத்தை பற்றி என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் ரொம்ப ஃபோர்ஸாவே அந்த இடத்துல சொன்னேன். சோ அவங்களும் வந்து ஒரு 4 நாள் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதை பக்கம் திரும்பவே இல்லை. இதுவரைக்கும் திரும்பவில்லை. அப்படின்னா நம்ம எதையுமே வந்து ஃபோர்ஸபிளா சொல்லக்கூடாது என்ற ஞானத்தையோட அந்த சமயத்துலதான் எனக்கு புரிய வந்தது. காமனான ஒரு இது வந்து நம்ம சொல்லவே கூடாது. அவர்களுக்கே இருக்கக்கூடிய அந்த அவங்களுடைய கர்மங்களே வேறு இல்லையா? அவர்களுக்கும் ஒரு அவகாசம் வரும். அந்த சமயத்தில் வந்து அவர்களுக்கும் பகவான் வந்து அருள் புரிவார் அப்படிங்கிற அந்த திடமான உறுதியை நாம வந்து கொள்ள வேண்டும். சோ அப்ப வந்து அவங்கள வந்து மடைமாற்ற முடியும். எடுத்த உடனே நம்ம வந்து ரிஜிடா வந்து போயிட்டு நம்ம அவங்கள வந்து இதை செய்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு சொன்னா ஏத்துக்கக்கூடிய வயசு அது கிடையாது. அதாவது 5 வயதுக்குள்ள நம்ம ஏதாவது சொன்னா ஏத்துக்குவாங்க. ஆனா அதுக்கு மேலெல்லாம் நம்ம போனோம்னாக்கா ரொம்ப கொஷின்ஸ் தான் இருக்கும். கேட்காம ஏற்றுக்கொள்ளக்கூடிய பருவம் வந்து 5 வயது தான். அதுக்கப்புறம் கேட்டாவது ஏத்துக்கொள்ளக்கூடிய பருவம் வந்து ஒரு 16, 17க்குள்ளதான். 18 வயசுக்கு மேல நம்ம என்ன சொன்னாலுமே அந்த உயிர் வாழி வந்து உணர்ந்துதான் செய்வார்கள். அவர்களுடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு அவர்கள் எந்த குணத்தோடு ஐக்கியமாகி இருக்கிறார்களோ அந்த குணாதிசயத்தோடு தான் அதை உணர்ந்து அவர்கள் செய்வார்கள். அதனால நம்ம வந்து எப்பொழுதுமே அட்வைஸ் கொடுக்கறத வந்து நிறையவே நிறுத்தணும். எஸ், இது நல்லது, இது கெட்டது. எப்படி பகவான் வந்து அர்ஜுனருக்கு வந்து 18 அத்தியாயங்கள்ல வந்து பகவத்கீதை வந்து எல்லா அத்தியாயத்திலுமே எழுந்து போர் புரிந்தா சொன்னார். ஆனா எது வரைக்கும் 18 அத்தியாயம் வரைக்குமே வந்து அர்ஜுனன் வந்து போர் புரியக்கூடிய மனப்பக்குவத்தை அடையவே இல்லை. கடைசி ஸ்லோகத்துல கூட வந்து அவர் என்ன சொல்றார், உனக்கு எல்லாம் சொல்லியிருக்கேன் அர்ஜுனா, நீ வந்து எதை வந்து செய்ய விரும்புகின்றாயோ செய். எழுந்து போர் புரியறதும் உன்னுடைய இஷ்டம், இல்ல கர்ம சந்நியாசத்தை நீ ஏற்றுக்கொண்டு நீ போரை துறந்தாலும் அது உன்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆக்சுவலி அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை தான் நம்ம யாருக்குமே கொடுக்கணும். நம்மளுடைய இதை வந்து யாருக்கும் திணிக்க கூடாது இல்லையா? சோ அதனால்தான் பக்தர்கள் என்ற நிலையில கூட போனா கூட அதுலயும் வெவ்வேறு நிலைகள் உண்டு இல்லையா? ஒருவருடைய புரிதல், அவர் எந்த அளவுக்கு பகவானை வந்து அவர் நம்பிக்கை வைத்து அவரிடத்தில் சமர்ப்பணம் ஆகியிருக்கின்றார், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எந்த அளவுக்கு அவர் விருதி செஞ்சிருக்கார், இதையெல்லாம் பொறுத்துதான் அவர் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை வந்து அடைந்திருப்பார். ஒருத்தரை போல ஒருத்தர் வந்து நாம கண்டிப்பா சொல்லக்கூடாது. காமனா இது இருக்கு, இதை நீங்க உபயோகப்படுத்திக்கோங்க, இது உங்களுடைய விருப்பம் அப்படின்ற ஆப்ஷன் மட்டும்தான் நம்ம கொடுக்கணும். நல்லதெல்லாம் இது இருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த இதெல்லாமே நம்மளுடைய கடமை. ஆனால் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கு, அது லெவல் வந்து கண்டிப்பா ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து டிஃபரெண்டா தான் இருக்கும். ஒரு சிலர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் டக்குன்னு ஏத்துக்குவாங்க. ஏன்னா அதுதான் நம்பிக்கை. அவர்கள் பகவான் தரப்பில் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, அவரை பற்றி சொல்லும் பொழுது அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்கம் அவர்களுக்கு அமைந்திருக்கும். சோ நம்பிக்கையினுடைய லெவல் வந்து எப்பவுமே வேறுபட்டிருக்கும் ஒவ்வொரு உயிர்வாழிடத்திலுமே. அதனால ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் அதற்கேற்றவாறு தான் அமையும் இல்லையா? அததான் இந்த மொழிபெயர்ப்புல நம்ம புரிந்து கொள்ளணும் பிராக்டிக்கலா. சோ இந்த இடத்துல சொல்லியிருக்கிற விதம், ஒவ்வொரு ஜீவராசியும் ஒரு தெய்வீகமான சக்தியால் தான் ஆளப்படுகின்றான். ஒன்று மகாமாயை, இல்லை என்றால் யோகமாயை. சோ யோகமாயை பகவான் டைரக்ட், மகாமாயை வந்து இன்டைரக்டா வந்து பகவான் வந்து ஓகே உனக்கு வந்து பொருட்செல்வம் தான் வேண்டும் இல்லையா, சோ நீ அதையே பெற்றுக்கொள்ளுன்னு சொல்லிட்டு அதையும் அருள் பாலிக்கின்றார். இல்ல பகவானே எனக்கு அருட்செல்வம் தான் வேண்டும் என்று நாம கேட்கும் பொழுது எஸ் அதுவும் உனக்கு கிராண்டட் அப்படின்னு தான் பகவான் கொடுக்கின்றார். சோ நாம எதை நினைக்கிறோமோ அதை வந்து செயலாக்கி விடக்கூடிய அந்த உத்தரவு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கிட்ட இருந்துதான் வர்றது. அவருடைய உத்தரவு இல்லாம நம்மளால ஒரே ஒரு துரும்பு கூட வந்து அசைக்க முடியாது. இந்த உடலில் எத்தனையோ நர நாடிகள் வந்து ஓடின்னு இருக்கு இல்லையா? ஆனா ஏதோ ஒரு நரம்பு கூட நமக்கு வந்து வேலை செய்யலன்னாக்கா என்டையர் பாடியே நமக்கு வந்து கொலாப்ஸ் ஆயிடுது இல்லையா? சோ அதுல இருந்தே நமக்கு என்ன தெரியணும்னாக்கா, அவனின்றி எந்த செயலும் இந்த பிரபஞ்சத்தில் கண்டிப்பாக நிகழாது. நாம வெறுமனே கருவிதான் இந்த பிரபஞ்சத்தில் என்பதை வந்து உறுதியாக நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். சோ எனவே பக்தி தொண்டின் மூலம் பகவானின் ஒரு பக்தராக மாறி இருப்பதை தவிர வேறு யாராலுமே பகவானை புரிந்து கொள்ள முடியாது. உள்ளதை உள்ளபடி புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் கண்டிப்பாக அவர்களுக்கு கிடையாது. ஏனென்றால் அவர்கள் மகாமாயின் பிடியில் இருக்கும் பொழுது அவர்கள் தங்களைப் போலதான் பகவான் உடைய செயல்கள் என்று
அந்த ஒத்த தன்மையோட தான் கம்பாரிசன். எப்பவுமே நாம கூட வீட்டுல 4 குழந்தைகள் இருந்தா 2 குழந்தைகள் அவனுக்கு இப்படி எனக்கு இப்படி இல்லையா, இந்த கம்பாரிசன் உண்டு. ஆனால் இருவருமே வெவ்வேறு கர்மங்களில் இருந்து வந்தவர்கள் என்பதை அவர்களுக்கு தெரியாது இல்லையா. சோ ஈக்குவாலிட்டி எஸ், ஆஸ் எ கிட் ஐ எம் ஈக்குவல், அப்படிதான் கம்பாரிசன். சோ இந்த கம்பாரிசன் என்பது நம்ம இந்த பௌதிக பண்புல ஒரு பண்பாவே வந்துடுச்சு. ஆக்சுவலி அங்க இருந்துதான் பொறாமையும் நெக்ஸ்ட் லெவல் வர்றதே. எப்பவுமே நம்ம கம்பாரிசனே பண்ணக்கூடாது. 2 குழந்தைகள் இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு நிலைகள் தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய சுபாவத்திற்கேற்றவாறு அவர்களுக்கு என்ன தேவையோ அதுதான் நாம வந்து செயல்படுத்தணும் இல்லையா. 2 பேருக்குமே காமனா நம்ம போற்றக்கூடாது, அது தவறு. சோ பொருளுரை பகவத்கீதை குறிப்பிடுவது போல பகவானின் உன்னதமான பிறப்பையும் செயல்களையும் ஒருவராலும் புரிந்து கொள்ள முடியாது. இந்த பொருளுரையே ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்கிறார் நம்ம ஸ்ரீல பிரபுபாதா. அவருடைய திரு பாதங்களுக்கு நம்முடைய நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு நம்ம மேலும் இந்த பொருளுரையை வாசிக்கலாம். அதே உண்மை இங்கு உறுதி செய்யப்படுகின்றது. பக்தி, பகவானின் பக்தி தொண்டால் ஞானோதயம் பெற்றவர்களை தவிர வேறு யாராலும் பகவானின் செயல்கள் இல்லையா, அவருடைய ஆக்டிவிட்டிஸ் இல்லையா, தெய்வீக சக்தியால் ஆளப்படும் மற்றவர்களின் செயல்களுக்கும் இடையிலுள்ள வேறுபாட்டை புரிந்து கொள்ள முடியாது இல்லையா. மகாமாயனுடைய ஆளுமையே வேறு, அதாவது தேவிமாயனுடைய ஆளுமையே வேறு, அதே மாதிரி வந்து யோகமாயனுடைய ஆளுமையே வேறு. அதை நம்ம கண்டிப்பா புரிந்து கொள்ளணும். தேவிமாயா ஒன்லி இந்த பொருள் உலகம் மட்டும்தான். மகாமாயை இங்கே இருந்தாலும் கூட நம்ம வந்து அந்த சக்தியை உணரும் பொழுது அதன் கீழே வந்து நம்மளால வந்து செயல்பட முடியும். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் வாழும் பொழுதே ஒருவர் பக்குவ நிலை அடைந்தால் விடுதலை அடைந்த தன்மையில் அவர்களால் இங்கே வாழ முடியும். தன்னிலையே திருப்தி கொண்டு அவர்களால் இங்கே வந்து சுகமாக வாழக்கூடிய பாக்கியத்தை பெறுவார்கள். மேலும் இந்த உலகத்தை விட்டு அவர்கள் செல்லும் பொழுது பகவானுடைய திருநாட்டையும் சேர்வார்கள் என்று பகவத்கீதையில நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். சோ யோகமாயனுடைய செயல்பாடே வேறு, மகாமாயனுடைய அதாவது தேவி மாயனுடைய செயல்பாடே வேறு என்பதை வந்து புரிந்து கொள்ள முடியும். சோ யாரால் என்றால் அதாவது ஞானோதயம் பெற்ற மனிதர்களால் மட்டும்தான், சாதாரண மனிதர்களால் அதை புரிந்து கொள்ள முடியாது. சோ மனிதர்கள் மற்றும் தேவர்கள் ஆகிய அனைவரின் புலனின்பமும் பிரகிருதி அல்லது ஈவன் தேவர்கள் கூட நம்மள மாதிரி சிமிலர் தான் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல. ஆனா அவங்களுக்கு லிட்டில் பிட் ஹையர் லெவல்ல இருக்கும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ஆற்றல் வேறு, காலகட்டங்கள் வேறு இல்லையா, காலச்சக்கரத்தினுடைய அளவு எல்லாமே வேறு. பட் அதனுடைய லெவல் கொஞ்சம் வேற மாதிரி வேறுபட்டு இருக்கலாமே ஒழிய நம்மள மாதிரிதான் அவங்களும் வந்து மகாமாயின் கீழே தான் கட்டுப்பட்டவர்கள். அப்படின்ற தெய்வீக சக்தியால் ஆளப்படுகின்றன. புலனின்பத்தை சுதந்திரமாக அடையக்கூடியவர்கள் இந்த பிரபஞ்சத்தில், இந்த 14 லோகத்தில் யாருமே கிடையாது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜட உலகில் உள்ள ஒவ்வொருவருமே புலனின்பத்தை தேடி அலைகின்றனர் இல்லையா, சென்ஸ் கிராட்டிபிகேஷன். சோ கண்ணால பாக்குறதுலயும் நான் வந்து சந்தோஷப்படணும்னு நினைக்கிறேன், காதால கேட்பதிலும் நான் வந்து காமத்தினால் நான் சந்தோஷப்படணும்னு நினைக்கிறேன். இப்படி ஒவ்வொன்னுத்திலுமே நான் வந்து சந்தோஷம் அடையணும், அதுதான் வந்து புலன் இன்பம் என்பதையும் நாம் இந்த இடத்துல படிக்கின்றோம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தமது புலன் இன்ப விவகாரத்தில் பிறருடைய கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டவர் அல்ல. ஹி இஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டி இல்லையா, அவர்தான் இந்த ஆற்றலையே படைத்தவர். அவ்வாறு இருக்க அவர் இந்த ஆற்றலுக்கு அவர் உட்பட்டவர் அல்ல அப்படிங்கறத வந்து நாம புரிஞ்சுக்கணும் இல்லையா. சோ நாம ஒரு அரசனாகப்பட்டவன் ஒரு நாட்டையே வந்து பரிபாலிக்கின்றான், ஆனால் அவன் ஏற்றக்கூடிய சட்டங்களுக்கு அவன் உட்பட்டவன் அல்ல என்பதை நாம் எவ்வாறு உணர முடியுமோ அதே மாதிரிதான் பகவானும் இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டிச்சார். அவர் வந்து எல்லா ஆற்றலையும் அவரிடமிருந்துதான் வந்து தோன்றியது. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த ஆற்றலுக்குள் அவர் கட்டுப்பட்டவர் அல்ல என்பதை வந்து உணரக்கூடிய ஞானத்தை நாம அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும். சோ அவரது புலன்கள் உன்னதமானவை என்பதால் அவர்களால் அதை புரிந்து கொள்ள, அதாவது பகவானுடைய புலன்கள் உன்னதமானவை என்பதை உணர்வதற்கு பக்தி எனக்கூடிய நிலை கொள்ள முடியும். மட்டும்தான் அவங்களால மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் நம்மள போலதான் பகவான் அப்படின்னு வந்து இந்த பௌதிக உடலோடைய அவரையும் நம்ம சேர்த்து கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிடும். அதாவது எந்த ஒரு புலனையும் கொண்டு வேற எந்த புலன்களின் செயலும் அவரால் செய்ய முடியும். பகவான் அவருடைய செவி புலனால் வந்து சாப்பிடவும் முடியும் இல்லையா, கண்களால் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது கருத்தரிக்க செய்யவும் முடியும். அவர் அப்படிப்பட்ட ஒரு அதாவது புலன்களை கொண்டவர் அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். பந்தப்பட்ட வாழ்வில் உள்ள ஜீவராசியால் இத்தகைய புலன் செயல்களை கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. எஸ் இல்லையா, கண்டிஷன்டு சோல், கட்டுண்ட ஆத்மாவால் இதை வந்து புரிந்து கொள்ள முடியுமா? கண்டிப்பா முடியாது. அவர்கள் சொல்வதே ரைட் என்று வாதிக்கக்கூடியவர்கள், அவர்களுடைய புரிதல் அவ்வளவுதான், லிமிட்டட் இல்லையா, இம்பர்ஃபெக்ட் சென்சஸ், லிமிட்டட் சென்சஸ் இல்லையா, மாயையில் கட்டுண்டிருப்பவர். 4 விதமான டிஃபெக்ட்ஸ் நமக்கு இல்லையா.
சீட்டிங் ப்ரொஃபென்சிட்டி இல்லையா, குறையுடைய புலன்கள் மற்றும் வந்து மாயையில் கட்டுப்பட்டு இருப்பவர்கள். ஸோ அப்படி இந்த புலன்கள் வந்து நாம் எல்லாருமே தவறு இழைப்பதற்கு வந்து we are prone to do mistakes. இப்படிப்பட்ட 4 குறைபாடுகளோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க. அப்படி இருக்கும்போது நம்ம சொல்லக்கூடிய செயல்கள், பிரத்யக்ஷ பிரமாணம், ஹனுமான் பிரமாணம் எல்லாமே வந்து கரெக்டா இருக்கவே இருக்காது. சோ சப்த பிரமாணத்திலிருந்து கேட்கும் பொழுதுதான் அந்த உயிர்வாழி அந்த ஞானத்தை அவன் பெறுகின்றான். சோ அதனாலதான் சப்த பிரமாணம் இஸ் த ஹையஸ்ட் திங் அப்படின்றது வந்து நாம இந்த குரு பரம்பரை வாயிலா இருந்து தெரிந்து கொள்கிறோம். ஈஷோபனிஷத்துலயும் அதுதான் சொல்லப்பட்டிருக்கின்றது இல்லையா. இன்வோகேஷன் பிரேயர்ஸ் எல்லாம் நம்ம வாசிக்கும் பொழுது அந்த பொருளுரையில போனீங்கன்னாக்க இதெல்லாம் நம்ம பார்க்கின்றோம். ஆனால் பக்தி யோகத்தில் ஈடுபடுவதன் மூலம் பகவானும் அவரது செயல்களும் எப்பொழுதும் உன்னதமானவர்கள் என்பதை அவனால் அறிய முடியும் இல்லையா. சோ பக்தி யோகத்தில் யார் நிலை கொள்கின்றார்களோ பகவானுடைய இயல்பு, அவருடைய ரூபம், அவருடைய செயல்கள் இல்லையா, அவருடைய நாமம் எல்லாம் உண்மையானது, அது அத்வைத ரூபம் என்று அவர்களால் வந்து புரிந்து கொள்ள முடியும். கீதையில வந்து நம்ம 18.55 ரொம்ப அழகான சொல், பக்தாயாம் அபிஜானாதி இல்லையா, எஸ் சாஸ்மி தத்துவத்தக தத்துவம், அதாவது இதை உணர்ந்தவர்கள், அதாவது தத்துவம் இதுதான் உண்மை என்று அவர்களால் வந்து பக்தர்களால் மட்டும்தான் வந்து உணர முடியும் என்பதை வந்து ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கார். சோ பகவானுடைய தூய பக்தர் அல்லாத ஒருவரால் பகவானுடைய செயல்களை வந்து சிறிதும் வந்து புரிந்து கொள்ளவே முடியாது. எஸ் லலிதா கண்ணன் மாதாஜி, இப்ப நீங்க வாசிங்க. புரியாம் கதாச்சித் கிரீடத்பிர் யதுபோஜ குமாரைகி கோபிதா முனையக சேபுர் பகவான் மத கோவிதாக. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குர்யாம் கதாச்சித் கிரீடத் பிர்யதுபோஜ குமாரகைஹி கோபிதா முனய ஷேபுர் பகவன் மத கோவிதாக. புர்யாம் துவாரகாபுரியில், கதாச்சித் ஒரு சமயம், கிரீடத்பி விளையாட்டான செயல்களால், யது யது வம்சத்தினர், போஜ வம்சத்தினர், குமாரகை அரச குமாரர்கள், கோபிதாக கோபமூட்டப்பட்டு, முனையக மாமுனிவர்கள், சேபுகு சபித்தனர், பகவத் பரமபுருஷர், மத விருப்பம், கோவிதாக தெரிந்துள்ள. மொழிபெயர்ப்பு. ஒரு சமயம் துவாரகாபுரியில் யாதவ மற்றும் போஜ வம்சத்து அரசகுமார்களின் விளையாட்டான செயல்களால் கோபமூட்டப்பட்ட முனிவர்கள் பகவானின் திருவுள்ள குறிப்புப்படி அவர்களை சபித்தனர். யது மற்றும் போஜ வம்சங்களில் அரச குமாரர்களாக தோன்றி இருந்த பகவானின் சகாக்கள் சாதாரண ஜீவராசிகள் அல்ல. எந்த ஒரு சாதுக்கோ அல்லது முனிவருக்கோ அவர்கள் குற்றம் புரிவது சாத்தியம் அல்ல. அதை போலவே புனிதமான யது போஜ வம்சங்களில் பிறந்த இளவரசர்களின் விளையாட்டான செயல்களால் கோபவசப்பட்டு அவர்களை சபிப்பதும் பகவானின் தூய பக்தர்களான முனிவர்களால் செய்ய முடியாத காரியமாகும். அரசகுமாரர்களை முனிவர்கள் சபித்தது பகவானின் மற்றொரு உன்னத லீலை ஆகும். ஜட இயற்கையின் எத்தகைய செயலாலும் பகவானுடைய வம்சத்தினரை அழிக்க முடியாது என்றாலும் அவர்களும் சிறந்த பகவத் பக்தர்களின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும் என்பதை ஒருவர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அரசகுமாரர்கள் சபிக்கப்பட்டனர். எனவே ஒருவர் பகவத் பக்தர்களின் பாதங்களில் குற்றம் புரிந்து விடாதபடி மிகவும் கவனத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் ஹரே கிருஷ்ணா. சோ அதாவது குந்தி போஜன் இல்லையா, போஜராஜன், போஜ வம்சம், அதுதான் குந்தி போஜம் தான் வந்து போஜ வம்சம் என்று சொல்லப்படுவது. சோ புரியாம் கதாச்சித் கிரீடத்பீர் யது போஜ குமாரைகி கோபிதா முனையக ஷேபுர் பகவான் மத கோபிதாக. புரியாம் அதாவது துவாரகாபுரியில், கதாச்சித் ஒரு சமயம், கிரீடத்பிகி விளையாட்டான செயல்களால், எது வம்சத்தினர், போஜ வம்சத்தினர், குமாரைகி அதாவது குமாரர் அரசகுமாரர்கள், கோபிதாக கோபமூட்டப்பட்டு, முனையக மகாமுனிவர்கள், சேபுகு சபித்தனர், பகவத் அதாவது பரமபுருஷர், மத விருப்பம், கோவிதா தெரிந்துள்ள.
அதாவது இவர்கள் எல்லாம் சபிக்கப்பட வேண்டிய ஆத்மாக்கள் கிடையாது. அவர்கள் எல்லாமே பகவானுடைய உறவினர்கள் என்றால் பக்தர்கள் தான் வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து அவரோடு வரக்கூடிய அந்த பெரப்ளேனியான்னு சொல்லுவாங்க இல்லையா, அவரோடையுமே அந்த படை வந்து கீழே இறங்கி வருது. சோ அதுதான் உறவினர்களாக இந்த பிரபஞ்சத்தில் நாம் காண்கின்றோம். இருந்தாலும் அவர்களும் இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்வதற்கான ஒரு மார்க்கத்தை அவர்கள் தேடிக்கொள்கிறார்கள். எவ்வாறு பரீட்சித் மகாராஜ் வந்து அதாவது ஸ்ருங்கி முனியினுடைய சாபத்தினால் இப்போ வந்து மரணத்தை அவர் ஸ்வீகரிக்க வேண்டும் இல்லையா, 7 நாட்கள். அது சாபம் என்பது ஒரு மார்க்கம் தானே ஒழிய அது உண்மையில் சாபம் அல்ல. நாம் அதை பௌதீக கண்ணோட்டத்தோடு பார்க்க கூடாது இல்லையா. ஆன்மீக தரப்பில் நாம் அதை நோக்கினோம் என்றால் இதுதான் மார்க்கம், நாம் இங்கிருந்து செல்வதற்கான மார்க்கம் அப்படிங்கிறது தான் வந்து யாரு எடுத்துட்டார், பரீட்சித் மகாராஜன் அவ்வாறே அதை ஏற்றுக்கொண்டார். அதே போலதான் இங்க யது மற்றும் போத வம்சனுடைய அரசர்கள் வந்து சபிக்கப்படுகின்றனர். சோ அதாவது அதனால நாம யார்கிட்டயுமே சாபத்தை வாங்கிக்க கூடாது. சாபமும் சரி வாழ்த்தும் சரி எப்பவுமே வந்து பலன்கள் அதாவது யார் வழங்குகிறார்களோ அவர்களுக்கும் அந்த பலன் வந்து சேரும் ஒரு பங்கு. அதனால வந்து யாரையுமே நம்ம வந்து சபிக்க கூடாது. சபித்தல் என்பது நம்ம யாரை சபிக்கிறோமோ அவர்களும் சிரமப்படுவாங்க. அவங்க சபிக்கக்கூடிய அந்த வார்த்தையில ஒரு பங்கு வந்து நாமளும் வந்து சிரமப்படுவோம். அதனால நம்ம யாருக்கும் வந்து சாபத்தை வந்து வழங்கக்கூடாது. முடிந்தால் வாழ்த்தலாம். ஏன்னா வாழ்த்தினால் நமக்கும் அது நன்மைதான் இல்லையா, ஒரு பங்கு வாழ்த்து நமக்கும் வந்து சேரும். சோ அதனால நம்ம சொல்லக்கூடிய வார்த்தையில அவ்வளவு பவர் இருக்கு அப்படிங்கறத வந்து புரிந்து கொண்டு நம்ம பேச வேண்டும். நம்ம உன்னை நெகட்டிவா வந்து திருப்பி திருப்பி நம்ம பேச பேச அது அதுவாகவே மாறி இருக்கும். அதனால நம்ம மனசுல வந்து எதை பற்றியும் ஒரு சிந்தனையை வந்து எப்பவுமே வச்சுட்டே இருக்கக்கூடாது. எஸ், அந்த இன்ஸ்டன்ட் அந்த மாதிரி ஆனா கூட அந்த சமயத்துல நமக்கு அப்படி தோன்றினாலும் அதே சுச்சுவேஷனை வந்து நம்ம கடைசி வரைக்குமே எடுத்துட்டு போக கூடாது. சோ அது மாற்றத்திற்கு வந்து ரொம்ப தடைக்கல்லாக மாறிவிடும். அதனால வந்து அடுத்தவர்கள் என்ன செய்கின்றார்களோ அதை செய்வதற்கான சுதந்திரத்தை நாம கண்டிப்பாக வழங்கணும் இல்லையா. அவர்களுடைய கருத்தை கேட்கக்கூடிய அந்த பக்குவ நிலையை நாம வந்து ஏற்படுத்திக்கணும். அப்பதான் நமக்கு இந்த ஃபைட்டிங் இல்லையா, ஒருத்தரை ஒருத்தர் வந்து பேசிக்கிறது, ஒருத்தர் திட்டிக்கிறது, அதுக்கு அடுத்த லெவல் தான் வந்து சாபமே இல்லையா. சோ இதெல்லாமே வந்து நம்ம தவிர்க்க வேண்டிய சுச்சுவேஷன்ஸ். அந்த மாதிரி நிலைக்கு நாம பக்குவ நிலைக்கு நம்ம எடுத்துட்டு போகணும். ஒரு சமயம் துவாரகாபுரியில் வந்து யாதவ மற்றும் போஜ வம்சத்து அரசகுமார்களின் விளையாட்டான செயல்களால் கோபமூட்டப்பட்ட முனிவர்கள் வந்து பகவானின் திருவுள்ள குறிப்புபடி அவர்களை சபித்தனர். சோ அதுவும் பகவானுடைய ஏற்பாடுதான் இல்லையா, அவர்கள் திரும்பி செல்வதற்கான மார்க்கம் இது. சோ அந்த மார்க்கமாகத்தான் இதை வந்து அவர்கள் கருதினார்கள். அதனால வந்து சாபம் என்பது அந்த இடத்துல வந்து ஒரு கருவியாக மட்டுமே அவர்களுக்கு அது உபயோகப்பட்டது. சோ யது மற்றும் போஜ வம்சத்தின் குமார்களாக தோன்றுகின்ற பகவானுடைய சகாக்கள் அவர்கள் சாதாரண ஜீவராசிகள் அல்ல. அவர் இந்த இந்த பிரபஞ்சத்தில் அவதரிக்கும் பொழுது அவரோடு அவருடைய சகாக்களும் இந்த பிரபஞ்சத்தில் இறங்கி வருகிறார்கள் இல்லையா. எந்த ஒரு சாதுவுக்கோ அல்லது முனிவருக்கோ அவர்கள் குற்றம் புரிவது சாத்தியமே இல்லை. அவங்க யாருக்குமே தீங்கு இழைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஜீவன்கள் தான். அதை போலவே புனிதமான யது போஜ வம்சங்களில் பிறந்த இளவரசர்களின் விளையாட்டு செயல்களால் கோபவசப்பட்டு அவர்களை சபித்தும் பகவானின் தூய பக்தர்களான முனிவர்களால் செய்ய முடியாத காரியமாகும். அவர்களும் வந்து எப்படி நாரத மகரிஷி கூட வந்து யாருக்கு வந்து சாபம் கொடுத்தார், அதாவது இவர்களுக்கு, அதாவது குபேரனுடைய பிள்ளைகளுக்கு இல்லையா. ஆனால் அந்த சாபத்தை விமோசனத்துக்காகவே பகவான் வந்து அந்த லீலையை புரிந்தார் என்பதும் என்னென்னால் பக்தர்களுக்கு அவர் அவ்வளவு அனுகிரகம். அவர் வந்து அந்த மணிகிரீவா மற்றும் மணிகுவேரா மற்றும் லலகிரீவா அவர் இருவருக்குமே வந்து அவர் வந்து மோட்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் தவறு செய்தது வந்து தவறுதான். அத்தகைய நிலையில் அவர்கள் இருந்திருக்கவும் கூடாது. மேலும் வந்து அதாவது ரிஷிகளுக்கு நாம வந்து வணக்கங்கள் மரியாதைகள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதுவும் அவர்கள் தேவ உலகத்தில் இருப்பவர்கள். அவர்கள் செய்தது மகா தவறுகள் தான். இருந்தாலும் தன்னுடைய பக்தன் சொன்ன அந்த பிராயச்சித்தம் இல்லையா, அந்த பாவ விமோக்ஷத்துக்கு வந்து அதை வந்து உண்மை என்று நிரூபிக்கிறதுக்காகத்தான் வந்து அவர்களுக்கு அந்த விடுதலையே கொடுத்தார். சோ பகவானுடைய கருணை யாரால் வந்து பெறப்படுகின்றது என்றால் அவருடைய பக்தர்கள் மூலமாக பெறப்படுகின்றது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் நம்ம வந்து ஒரு குரு ஆச்சாரியானுடைய மார்க்கத்தை நாம கண்டிப்பாக ஏற்க வேண்டும்.
சோ அவர்களுடைய வழிநடத்துதல் நாம் செல்லும் பொழுது நாம வந்து பக்குவ நிலையை வந்து சுலபமாக அடைய முடியும். சோ அவர்கள் மூலியமாக நமக்கு வந்து வரங்கள் என்பது வழங்கப்படுகின்றது. ஒரு குரு ஆச்சாரியாவுடைய அனுகிரகம் எதன் மூலியமாக பெறப்படுகின்றது? பகவானிடத்திலிருந்து அவர் பெற்ற கடலளவான அந்த கருணை வந்து அவர் வந்து தன்னுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்க டிசைபிள்ஸ் இல்லையா, சிஷ்யர்களுக்கு எல்லாமே அவர்களுடைய நல்வாழ்வு பக்குவமான வாழ்க்கைக்கு அதை வந்து உபயோகப்படுத்துகிறார். சோ அதனால நம்ம வந்து ஒரு குரு ஆச்சாரியாவுடைய நிலையில வந்து இருக்கிறது தான் ரொம்பவுமே உசிதமான செயல். அதை போலவே புனிதமான யதுபோஜ வம்சங்களில் பிறந்த இளவரசர்கள் விளையாட்டான கோபப்பட்டதால் சோ முனிவர்கள் வந்து வேண்டும் என்று சாபத்தை வழங்கவில்லை. ஆனால் அவர்களுக்கு நாம இவர்கள் செய்த தொந்தரவால் அவர்கள் அதை செய்தார்கள் என்று இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. அரசகுமாரர்களை முனிவர்கள் சபித்தது வந்து பகவானின் மற்றொரு உன்னத லீலை. சோ அது எல்லாமே அவருடைய ஏற்பாடுதான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஜட இயற்கையின் எத்தகைய செயலாலும் பகவானுடைய வம்சத்தினரை அழிக்க முடியாது என்றாலும் எஸ் அவருடைய வம்சத்தினரை அழிக்க முடியாது இருந்தால், ஏனென்றால் அவர்கள் எல்லாருமே பக்தர்கள் தான். சோ பக்தர்கள் எப்பொழுதுமே அழிவுறுவதில்லை. இதுதான் பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்வார். எனது பக்தன் என்றும் அழிவுறுவதில்லை என்று நீ அறிவிப்பாயாக அர்ஜுனா அப்படின்ட்டுதான் பகவத்கீதையில சொல்கின்றார் பகவான் இல்லையா. சோ அந்த மாதிரி பகவானுடைய பக்தர்கள் என்றைக்குமே அழிவது கிடையாது. எல்லாம் வந்து ஒரு மாற்றத்திற்கு அவர் இந்த பிரபஞ்சத்திற்கு வரும்போது எப்படி வந்தாரோ மீண்டும் செல்லும் பொழுது அவர்களையும் சேர்த்துதான் அழைச்சிட்டு போவார் இல்லையா. அதற்கு ஒரு மார்க்கமாக இதை வந்து அவர் உபயோகப்படுத்தினார். அவர்களும் சிறந்த பகவத் பக்தர்களின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும் என்பதை அவர் ஒருவர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே. ஆனால் பகவத் பக்தர்களுக்கு நாம் என்றைக்குமே தீங்கு இழைக்க கூடாது. அதுதான் இந்த இடத்துல நாம கத்துண்ட ஒரு மாரல் இல்லையா. சோ அரச குமாரர்கள் சபிக்கப்பட்டனர். எனவே ஒருவர் பகவத் பக்தர்களின் பாதங்களில் குற்றம் புரியாதபடி, அது அஃபென்சஸ் இல்லையா, அதாவது ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருடைய வார்த்தைகளை தட்டவே கூடாது. ஒரு குரு என்ன வார்த்தை சொன்னாரோ அதை நாம தட்டவே கூடாது. சோ அப்படி அந்த குரு மார்க்கத்தில் செல்லும் பொழுது அதை நாம அப்படியே பணிவோடு எடுத்து செல்ல வேண்டும் இல்லையா. சோ பக்தர்களின் பாதங்களில் குற்றம் புரிந்து விடாதபடி இல்லையா. சோ பகவத் பக்தர்களை நாம மனசு நோகடிக்கவும் செய்யக்கூடாது. இங்க எல்லாருமே நம்ம வந்து ஜென்ரலா நம்ம என்னண்டி பிரபுஜி சொல்வார், எவ்ரி ஒன் ஹூ ஆர் இன் திஸ் சர்வீஸ் எல்லாருமே வந்து வைஷ்ணவாஸ் அப்படின்னு தான் சொல்லுவார். ஒரு வைஷ்ணவன் இன்னொரு வைஷ்ணவனை வந்து திட்டிக் கொள்ளக்கூடாது அப்படின்ட்டு சொல்வார் என்னண்டி பிரபுஜி இல்லையா. அது வந்து குற்றமாக அஃபென்ஸாக மாறிவிடும் இல்லையா. உள்ளுக்குள்ளேயே நம்ம அதை வந்து வளர்த்துக்கிறோம். அதை தவிர்ப்பதற்கு நாம கண்டிப்பாக முயற்சி செய்ய வேண்டும். அதனால்தான் அந்த வைஷ்ணவருக்கே இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் என்ன, புல்லை விட வந்து அதாவது ஹம்பிள்னஸை வந்து வளர்த்துக்கணும். நம்மளுடைய அந்த தன்மை எப்படின்னா பக்குவமான தன்மை. அவர்கள் வந்து அந்த மென்மையான தன்மையை கொண்டவர்கள் தான் வைஷ்ணவர்கள். சோ மன்னிக்க கூடிய மனப்பக்குவத்தை கொண்டவர்கள். அதாவது ஹம்பிள்னஸ், அதாவது பாத்தீங்கன்னா அவங்களுடைய தன்மை வந்து அடுத்தவர்களிடத்துல வந்து அவர்கள் வந்து பணிவோட நடந்து கொள்ளக்கூடிய ஹம்பிள்னஸ் இருக்கும் அவங்களுக்கு. எந்த அளவுக்கு என்ன, புல்லு எப்படி மிதிச்சா கூட அது மேலும் மீண்டும் எழுந்து நின்னுக்குமோ, தன்னை மிதிச்சிட்டாங்களேன்னு அது எப்பயும் கீழே வந்து வளைஞ்சு இருக்காது இல்லையா. அதே போலதான் வந்து மீண்டும் தன்னுடைய நிலைக்கு வந்து சேர்ந்து விடும். அதே போல வந்து வைஷ்ணவர்களும் அடுத்தவர்கள் நம்மளை ஏசினாலும் நம்மளை ஏதாவது திட்டாலும் வந்து அதை வந்து பெரிதாக பொருட்படுத்த மாட்டார்கள். அதை அப்படியே வந்து விட்டுடணும். அதை மறந்து வந்து அவர்கள் வந்து தன்னுடைய பக்தி சேவையில அவங்க ஈடுபடுவாங்க. அதுதான் the highest quality of a வைஷ்ணவா. So a brahmana can become an வைஷ்ணவா. ஓகே, அதாவது ஆனா பிராமணர்கள் எல்லாருமே வைஷ்ணவர்கள் கிடையாது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ வைஷ்ணவர்களுக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ், தி எலிவேட்டட் பார்ட் ஆஃப் பிராமணிக்கல், இதுதான் வந்து வைஷ்ணவா. அப்ப இன்னும் நம்ம எவ்வளவு தூரத்துக்கு போகணும்ன்றது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் நாம பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் அக்வயர் பண்ணணும் இல்லையா. பிறப்பால் நம்ம பிராமணர்களாக இருக்கிறோமே இல்லையா நம்மளுடைய இது. ஆனா இப்ப நாம பகவத்கீதை பாகவதம் இதெல்லாம் வாசிச்சுட்டு இருக்கும்போது 4 ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்றோம், 16 ரவுண்ட்ஸ் பண்றோம். இதர் ஆல் த குவாலிட்டிஸ். அதோட நம்ம மனப்பக்குவம், மேலும் வந்து குற்றம் காண்பதை இல்லாம, யாரிடத்துல இருக்க குறைகளை நம்ம வந்து சுட்டி காட்டாம, மேலும் மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவம், இதெல்லாம் நம்ம வளர்த்து கொள்ளும் பொழுது பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் எல்லாமே நம்ம வளர்த்துக்கிறோம்னு அர்த்தம். சோ இந்த நிலையில் நாம வந்து மேலும் மேலும் பக்குவம் அடையும் பொழுதுதான் ஒரு வைஷ்ணவனாகவே ஆக முடியும். சோ வைஷ்ணவ குவாலிட்டியே இஸ் டிஃபரெண்ட். ஓகே, சோ அட்லீஸ்ட் நம்ம முதல்ல பிராமணராக ஆகிறதுக்காக நம்ம முயற்சி பண்ணலாம் இல்லையா. நெக்ஸ்ட் வந்து சின்னதா தான் இருக்கு, ஒரே ஒரு ஸ்லோகம் முடிச்சிடலாம். ஓகே, கீதா மாதாஜி வாசிங்க. ததஹ கதிபைர் மாசைர் விருஷ்ணி போஜாந்த காதாய யுயு பரஷ் பிரபாஷம் சம்ருஷ்டதா ரதைர் தேவ விமோகிதாக. எஸ், வாசிங்க மாதாஜி.
तदा कतिपयरा मानसार विरुषुने भोजान्द कदायगा हहु प्रपासं संरुषतार रदयர் தேவா விமோகிதா. மீனிங் ததா அதன் பிறகு கதிப்பையா ஒரு சில மாதங்கள் கிடந்தன. விஷ்ணு வம்சனர் போஜ வம்சத்தினர் அந்தகா ஆதா மேலும் அந்தக புத்திரர்களை போன்ற மற்றவர்களும் அவு சென்றனர். பிரபாசம் என்ற புண்ணிய தீர்த்தம் சங்கருஷா பெருமகிழ்ச்சியுடன் ரதா அவர்களது ரதங்களில் தேவா கிருஷ்ணரால் விமோகித்தா மதி இழந்து. மொழிபெயர்ப்பு: ஒரு சில மாதங்கள் கடந்த பின் தேவர்களின் அவதாரங்களான விருஷினி, போஜா மற்றும் அந்தக வம்சனர் அனைவரும் கிருஷ்ணரால் விதியால் மதிவிழந்து பிரபாசத்திற்கு சென்றனர். அதே சமயம் பகவானின் நித்திய பக்தர்கள் அங்கு செல்லாமல் துவாகரையிலேயே இருந்தனர். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அவர்கள் வந்து பிரபாஸ் என்ற இடத்திற்கு இந்த சாபத்தை பெற்ற பிறகு சில மாதங்கள் கழித்து மதி இழந்து அந்த ஏற்பாடும் எவ்வாறு வந்து அர்ஜுனருக்கு வந்து அதாவது கன்ஃபியூஷன் மைண்டை வந்து ஏற்படுத்தினார் இல்லையா. அப்புறமா தான் வந்து பகவத்கீதையே வந்து பகவான் பேசினார். சோ அவன் வந்து ஞானம் உடையவன். யாரு? அர்ஜுனன். பக்தனும் கூட. அவனுக்கு இதெல்லாம் நல்லாவே புரியும். ஆனா அந்த சூழ்நிலை வந்து அவனுடைய பக்தருக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டி என்னன்னாக்கா கருணை. அந்த கருணை என்ற அந்த சுபாவத்தையே பகவான் உபயோகப்படுத்தி என்ன பண்ணார், அவனுக்கு வந்து கன்ஃபியூஷன் ஆகக்கூடிய அந்த நிலையை வந்து ஏற்படுத்தினார் இல்லையா. அதனால அவனுக்கு வந்து குழப்பம், கலக்கம் இதெல்லாம் ஏற்படுகின்றது. போர் புரியுதற்கு முன்னாடி அந்த போர்க்களத்துல வந்து அந்த நிலையை கொள்கின்றான். அந்த சூழ்நிலையை ஏற்படுத்தியவரே வந்து பகவான் எதற்காக ஏற்படுத்தினார்? பகவத்கீதையை வந்து அவர் பேசணும்னு நினைச்சதுனால அதை ஏற்படுத்தினார். சோ அவர் வந்து தூய பக்தரிடத்தில் வந்து இந்த பகவத்கீதையை வந்து எடுத்துரைத்தார் இல்லையா. அதே போன்றுதான் இவர்களும் இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்வதற்கு இந்த சாபம் என்பது ஒன்று. சோ அவர்களும் வந்து மதி இழக்கக்கூடிய அந்த தன்மையான நிலையை வந்து ஏற்படுத்தினவர் வந்து பகவான் தான். சோ அதன் பிறகு கதிபயகி ஒரு சில மாசை அதாவது மாதங்கள் கடந்தன. விருஷ்ணி என்பது நம்ம அதாவது எது வம்சத்தினருக்கு சொல்லக்கூடிய இன்னொரு நாமம் விருஷ்ணி வம்சத்தினர். போஜ வம்சத்தினர். அந்தக ஆதய அதாவது மேலும் அந்த அந்தக புத்திரர்களை போன்ற மற்றவர்களும் யுயு சென்றனர். பிரபாசம் என்ற புண்ணிய தீர்த்தத்தில் அந்த இடத்திற்கு சம்துஷ்டக அதாவது பெரு மகிழ்ச்சியுடன் ரதைகி அவர்களது ரதங்களில் தேவ கிருஷ்ணரால் விமோகிதாக மதி இழந்து. அதாவது சில மாதங்கள் கடந்த பின் தேவர்களாக அதாவது அவதாரங்களாக விஷ்ணு மற்றும் போஜ வம்சத்தினர் வந்து அவதாரங்களாக தான் அவர்கள் தேவ அவதாரங்களாக தான் இருந்தவர்கள் வந்து பகவானுடைய உறவினர்களாக இப்போ பிறந்திருக்கிறார்கள் இல்லையா. சோ அந்த வம்சத்தினர் அனைவரும் கிருஷ்ணரால் வந்து அதாவது அவருடைய ஏற்பாட்டால் மதி இழந்த நிலையை அவர்கள் வந்து கண்டனர். மேலும் பிரபாசத்திற்கு சென்றனர் அங்கே. அதே சமயம் பகவான் நித்திய பக்தர்கள் வந்து அங்கு செல்லாமல் துவாரகையிலேயே வந்து இருந்தனர் என்று இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக நாம புரிந்து கொள்கின்றோம். மேலும் நாம வந்து நாளைக்கு அதனுடைய கண்டினியூவேஷனை வந்து பார்க்கலாம். வாஞ்ச கல்பதாருபேஷ கிருபசிந்துபிய ஏவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே.